ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் மெலோடி பைக் ட்ராவல் மறக்காமல் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அண்ட் நம்ம வந்து போன விலாகில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நான் லெஃப்ட் சைட் போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் லெஃப்ட் சைடு கிடையாதுங்க, ரைட் சைடு நான் போக வேண்டியது. நான் வந்து கிராஸ் பண்ணி போனேன், பட் வந்தால் என்னை அலோவ் பண்ணல. ஏன்னு கேட்டப்போ அவர் சொன்னார், ரோடு மொத்தமாக கீழே இறங்கியிருக்கு, நீங்கள் போனீங்கன்னா நீங்களும் போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் வந்து நான் 2 வழி வந்து கண்டுபிடிச்சேன். அந்த 2 வழியிலையும் பார்த்திங்கன்னா போகும்போது என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்ட்டு நீங்கள் மறக்காமல் பார்க்கணும். அதே நேரத்தில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த கஷ்டப்பட்டு போய் விலாகெல்லாம் எடுத்து போடுறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான், சப்ஸ்கிரைப் ரெண்டுமே கிளிக் பண்ணிடுங்க. அந்த ரெட் கலர் பட்டன் மட்டும் அழுத்திடுங்க, ஓகேங்களா? அப்போ தாங்க நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாவது வரும். தேங்க்யூ ஸோ மச்ங்க. பை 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 பை. ஹாய், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா சரியான ஆஃப் ரோடுங்க. நாம் அங்கே போனதில் பார்த்திங்கன்னா அது வந்து ரோடு வந்து உடஞ்சிருச்சான், உடஞ்சி வந்து கீழே இறங்கியிருக்கு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு ரூட் பிடிச்சி வந்தோம். இந்த ரூட்டில் பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், வேறு லெவல் இருக்குங்களா? வாவ், இந்த மாதிரி தாங்க. ஆக்சுவலாக இந்த ரோடே பாருங்கள், இவ்வளோ பெருசாக இதில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். அந்த வியூ பாருங்கள், வியூ எப்படி இருக்குன்ட்டு அடிச்சிக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இங்கே பாருங்க, நம்ம பைக் பாருங்கள் இங்கே இருக்குது. அங்கே பார்த்தீங்களா கிளைமேட் பாருங்கள். நான் ஆக்சுவலாக யாருமே இல்லைங்க, நான் ஒரு ஆள் தனியாக வந்து நின்றுருக்கேங்க. இங்கே வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா இல்லையா என்ன ஏது ஒன்றுமே தெரியாது. ஆனால் நம்ம இங்கே வந்து நின்றுருக்கோம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்களா? நல்ல இந்த மாதிரி இடம் தாங்க ட்ராவல் பண்ணணும். அங்கே பாருங்கள் ஃபாக், அதில் தான் இப்போ நம்ம தூந்து போகிறோம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நம்ம கண்டென்ட் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், வீடியோ ஆன் பண்ணியாச்சு. நம்ம ஆக்சுவலாக வந்து இந்த ஸ்பாட்டில் இருந்து தான் இப்போ கிளம்ப போகிறோம். எனக்கு ஆக்சுவலாக க்ளவுஸ் வந்து வேணாங்க, கொஞ்சம் ஈரமாகிடுச்சு, அதனால் நான் க்ளவுஸ் எடுத்துக்கிறேன். க்ளவுஸ் எடுத்து பேக்கில் வச்சுப்போம். நம்ம வந்து அங்கே போன பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து ஜெர்க்கினோடு நம்ம கிளம்பிடலாம். பேக் எடுத்து மாட்டிப்போம், மாட்டிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இந்த ஸ்பாட் ஆனால் உண்மையிலே வேறு லெவல் தான் இருக்குது. ஆனால் வந்து இதுவும் பார்த்திங்கன்னா ரோடு உடஞ்சிருக்குது, அது உடஞ்சிருக்குது, எவனா கம்ப்ளைண்ட் பண்ணாமல் தான் சரி. நம்ம கரெக்டான ஸ்பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போய் ரீச் ஆகிடலாம். ஆனால் இது வேறு லெவலுங்க, வேறு லெவல் ஸ்பாட்டு. வாங்க போகலாம். ஓ மை காட், ஆனால் ஆஃப் ரோடு தாங்க, ஆஃப் ரோடு தான். அங்கே பாருங்க, ஆல்ரெடி டமால் டிமில் அடியெல்லாம் வண்டிக்கு நிறைய விழுந்துருக்குது. அப்படியே ஸ்மூத்தாக டர்ன் பண்ணு. இப்படி இருக்குதுங்க ஸ்பாட்டு, வேறு லெவலில் இருக்குங்களா? வாங்க நம்ம வந்து அப்படியே இந்த ஆஃப் ரோட்டில் மேலும் அப்படியே கண்டினியூ பண்ணி போயிட்டுருப்போம். ஆக்சுவலாக கொஞ்சம் நேரம் சார்ஜ் போட்டுருந்தாங்க, சார்ஜ் இல்லை, அதனால தான் வந்து எடுக்க முடியல. இப்போ அப்படியே கண்டினியூவாக வந்து எடுப்போம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சரியான ஆஃப் ரோடு. அப்படிக்கா தவறி விழுந்தா காலி, ஸ்பாட்லேயே காலிங்க, உயிர் போயிடும். அந்த மாதிரி இடம் தான் இது. ஓ ரைட்டு, நம்ம இது ஆல்ரெடி வண்டி போயிருக்குது, அந்த ரூட்லேயே போயிடுவோம். ஏன்னா வந்து பாப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் ஜீப்பு போகிற இடங்க, ஜீப்பு போகிறதுக்கு மட்டும் தான் அலோடு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து எவ்வளோ இதெல்லாம் வெறும் கல், மலை, பாறை அப்படி தாங்க இருக்குது. நம்ம இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம சரியான ஸ்பாட்டுங்க. ஆக்சுவலாக நான் கூட இந்த மாதிரிலாம் ஸ்பாட் இருக்கும்போது தேன்னா தானேங்க கிடைக்கும். நல்லா இருக்குல்ல? என்ன ஆனாலும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா இல்லையானே தெரியலங்க. நம்ம ஒரு ரூட்டில் கூட்டு போயிட்டுருக்குது, ஆனால் வந்து வேறு லெவலில் ஸ்பாட்லாம் நம்மளுக்கு கண்ணில் படுறதுனால நம்ம இதே ரூட்டில் போவோம். கன்ஃபார்ம் இருக்கும் தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். அங்கே எவனும் இந்த பெய்டு பண்ணிட்டு தான் உள்ளே போகணும் அப்படின்னு எவனும் சொல்லாமல் இருந்தால் சரி. ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட கேஷாக இல்லைங்க, நம்மக்கிட்ட வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா கார்டில் இருக்குது.
ஃபோன்பே ஜிபே இருந்தால் கூட ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து நல்லா இருக்குங்க. அப்படியே அங்கே பாருங்கள், சரியான ஆஃப் ரோடுங்க இதெல்லாம். ஆனால் வந்து சிபிஆரும் இந்த மாதிரி இடத்துலலாம் நான் நிறைய ஓட்டியிருக்கேன். சிபிஆரும் பார்த்திங்கன்னா கம்பெனி கொடுப்பாரு. நல்ல வந்து ஒரு ஆஃப் ரோடுக்கும் வந்து ஒரு செட்டான வண்டிங்க. பார்த்தீங்களா, ஆக்சுவலாக வந்து இதை மலையை ஒட்டி அது இன்னொரு மரம்லாம் உடஞ்சி விழுந்துருக்குதுங்க. ஆக்சுவலாக இந்த ரோடில் வந்து மண் சரிவு அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் நம்ம போகிற நேரத்தில் அந்த கடவுள் புனிதில் அந்த மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலைலாம் நம்மளுக்கு வரக்கூடாது அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம கரெக்டாக போய் ரீச் ஆகணும்ல, அதுதான். ஓகே ஆக்சுவலாக 2 ரூட்டு பிரியுதே. ஓ, இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸோ இல்லை? எங்கே ரூட்லேருந்து நம்ம வேறு எங்கேயோ போயிட்டுருவோம். ஓ, இந்த ரூட்டு போய் கேட்ச் பண்ணுது. அப்போ இதே ரூட்டில் போயிட்டு அங்கே போய் ஜாயிண்ட் ஆகிடலாமா? கீழே ஆனால் தண்ணி போயிட்டுருக்குது. இது ஒரு ஆஃப் ரோடு தான். ஆனால் வந்து இது எங்கே போய் வந்து கீழே பாருங்கள் ரோடு போயிட்டுருக்குது. இது அங்கே போய் ஜாயிண்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம அந்த வழியில் போயிடலாம். ஓ மை காட், இங்கே பாருங்கள் தண்ணி போயிட்டுருக்குது. இது ஆஃப் ரோடு. நம்ம தண்ணியில் அப்படியே ஜாலியாக போய்டும். ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு தான். இந்த ஆஃப் ரோடு எங்கடா போய் ஜாயிண்ட் ஆகும் அப்படின்னா ஒரு ரோடு பாயிண்ட்டுக்கு போய் ஜாயிண்ட் ஆகும். அந்த ரோடு பாயிண்ட்லேருந்து லெஃப்ட் எடுத்துகிட்டு நம்ம போனோம். இது ரொம்ப ஸ்கிட் ஆகுது. இருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். நம்ம எப்படி இருந்தாலும் கண்ட்ரோல் மிஸ் ஆகாமல் அப்படியே போய் ரீச் ஆகிட்டோன்னா ஓகே. ஆனால் ஸ்லோவாக தாங்க போனோம். இந்த மாதிரி இடத்துல பார்த்திங்கன்னா த்ராட்டலும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வழுக்கக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓ மை காட், இந்த காட்டுக்குள்ளே பயணம் அப்படின்னும் போதே கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம பைக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாவே வலிக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம போவோம், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சின்ன ஸ்பாட் தான். என் ஷூவெல்லாம் ஃபுல்லாக சேராயிடுச்சு. மை காட், வா சரியான வலிக்கிட்டு போகுது. நம்ம வந்து ஆல்ரெடி வண்டி போயிருக்கோங்கள, அந்த பாதையை நோக்கி போகலாம். நம்ம சென்டரை எடுக்கிறது தப்பு. ஆல்ரெடி வண்டி போயிருக்கோம், அந்த வண்டி ஸ்பாட்லேயே நம்ம போய்டுவோம். ஃபுல்லாக மண் சேருதாங்க இந்த ரூட்டில். ஆமாம், ஐயோ இன்னும் எவ்வளோ நேரம் வந்து இதே மாதிரி போயிட்டுருக்கோன்னு தெரில. ஆஃப் ரோடுனாலே இப்படி தான். இது வேறு லெவல் ஆஃப் ரோடுங்க. நான் வந்து இந்த அளவுக்கெல்லாம் நான் எதிர்பார்க்கல இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு. இது வேறு லெவல் ஆஃப் ரோடாக இருக்குது. மை காட், நான் ஒரு டைம் வீடியோ ரெக்கார்ட் ஆக தான் செக் பண்ணிக்கிறேன். ரெக்கார்டிங்கில் தான் இருக்குது. வாங்க. ஆக்சுவலாக அங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, பரவாயில்ல, இங்கே வர நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து வழியே இல்லையா? இதோ மேலே எங்கேயோ போகுதுங்க இந்த வழி. இது இந்த வீட்டுக்கு போகிற வழி. ஓ, இந்த சைடு வழியே இல்லையாட்ருக்கு. இது அந்த வீட்டுக்கு போகிற வழியா? எனக்கு என்னன்னு தெரியல. ஓகே, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இதிலே ட்ராவல் பண்ணுவோம். இது போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறோம். வண்டி ஆஃப் ஆகிடுச்சு. ஓ, அப்புறம் ஆக்சுவலாக கஷ்டம்தாங்க. ஏன்னா ஃபுல்லாக கல்லுக்கெல்லாம் இருக்கிறனால ஏற்றிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வந்து வண்டியும் அப்படியே கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுது, ஆஃப் ஆகிடுது.
இதே தாட்டரில் போயிடுவோம். ஓ டயர் சுற்றுது. ஆமா, என்னால் முடியல. அங்கே பாருங்க, வண்டி வந்து வண்டி வந்து சுத்தமாக போக மாட்டுதுங்க. இது ஓகே. நம்ம இறங்கி கொஞ்சம் ஒரு சைடாக எடுத்துகிட்டு போய்லாம். நம்ம இந்த கல்லுக்கெல்லாம் இருக்கிற வழியிலே எடுத்துகிட்டு போகலாம். ஆஹா, ஓகே. ஓ ஓகே ஓகே. அவ்வளோதான், இதுக்கு மேலே இது போக மாட்டுது. Oh my god. இதுக்கு மேலே இது போகாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கு மேலே நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதாங்க. ஆக்சுவலாக இந்த ரூட்டில் நம்மளால் போக முடியாது. ஏன் அப்படின்னா oh my god, வேறு வழியும் இல்லை. ஓ இந்த மாதிரி ஆஃப் ரோட் நானும் பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைமு. எல்லாம் கேமராவில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி டைம் லேட்டு. ஆல்ரெடி இங்கே வலிக்கிட்டு தான் வந்தோம். வரும்போது வேறு ரூட்டில் போயிடலான்ட்டு ஓவர் ஸ்கிட்டு. ஆனாலும் நீங்கள் வந்து கண்ட்ரோல் எப்படி வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி தான் அங்கே வண்டி போகும். ஆக்சுவலாக இந்த சைட் போகிறத விட ஆப்போசிட் போகிறது நல்லது இந்த மாதிரி இடத்துல. ஆனால் நான் இந்த சைட் போயிட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியும், எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்ட்டு. பெஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் ஆப்போசிட்லேயே போயிடுங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வண்டி போயிருக்கோம். அந்த இடத்துல நம்ம சேஃபாக பார்த்திங்கன்னா மூவ் ஆகி போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஓ மை காட், கடைசி வரைக்கும் வண்டியை கீழே எல்லாம் போடக்கூடாது, பிடிச்சிக்கணும். ஓ பார்த்தீங்களா இல்லையா? ஏதோ அப்படியே போயிடலாம். அப்படியே ஷூவை கழுவிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே தண்ணி போகுது. ஆனால் வந்ததுக்கு இந்த ஒரு நல்ல ஸ்பாட் பார்த்துட்டோம். கூகுள் நம்மளை சுற்றி வளைச்சி கூப்பிட்டு வந்தாலும் ஒரு சில நல்ல ஸ்பாட்லாம் இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். ஆபா, இன்னைக்கு நைட்டு போய் பார்த்தா வேறு லெவலுக்கு தூக்கம் வரும். இது எப்படி தெரியுமா இருக்குது, மூணார் அட்வென்ச்சராக மாறிடுச்சு. இது ஆஃப் ரோடு